இந்த மாடல் வந்து இப்போ என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா, கேமரா அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் ஒர்க் ஆகலை. இது வந்து எம்ஐயோட சப் பிராண்ட் போக்கோ, ஒன் ஆஃப் த மோஸ்ட் செல்லிங் மாடல் X3. இந்த மாடலில் என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும்னா, ஃபஸ்ட்டு கேமரா ஒர்க் ஆகும் போகும், நெக்ஸ்ட்டு ஸ்பீக்கர் போகும், நெக்ஸ்ட்டு மொபைலே டெட் ஆகிடும். இந்த 3 ப்ராப்ளம் தான் கான்ஸ்டண்ட்டாக இந்த மொபைலில் வரும். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட என்ன ப்ராப்ளத்துக்கு வந்துருக்குன்னா, கேமராவும் ஸ்பீக்கரும் தான் ஒர்க் ஆகல. நம்ம அதை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ப்ராசஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் டயக்னைஸ் பண்ணதில் இதில் சிபிஓ தான் கம்ப்ளைண்ட்டு. சிபிஓ வந்து பெரிய ஃபிக்ஸ் பண்ணால் தான் இந்த ஃபோன் ரெடி ஆகும். அந்த ப்ராசஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. க்ளீன் பண்ணி போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்ட பேர் தெர்மோப்ளேஸ் அப்ளை பண்ணி செக் பண்ணதில் மொபைல் ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்பீக்கர் அதுக்கப்புறம் கேமரா ரெண்டுமே பக்காவாக ஒர்க் ஆகுது. இந்தமாரி மொபைல் உங்கள்கிட்ட எதனா ஹோல்ட் பண்ணிங்கன்னா நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். 90% இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.